வணக்கம் and welcome to show. This is Samuel.com. Samuel.comல இந்த செக்மெண்ட் பாத்தீங்கன்னா ஹோட்டல் செக்மெண்ட். எஸ், இந்த ஹோட்டல் செக்மெண்ட்ல இன்னைக்கு வழக்கம் போல நம்ம சாப்பிடுவாங்க ரெஸ்டாரண்ட்ல தான் இருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன ஸ்பெஷலான டிஷ் பண்ண போறாங்க அப்படின்றத வாங்க பார்க்கலாம். வணக்கம். வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஸோ டெய்லியும் உங்களை பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நம்மளோட நேர்களுக்காக என்ன டிஷ் பண்ணி காட்ட போறீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஆம்லேட். வெஜிடபிள் ஆம்லேட். எல்லாருமே ஆம்லேட்னாலே ஒரு நல்ல ஒரு தாட் இருக்கும், ஆம்லேட் சாப்பிடணுமா அப்படின்னுட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம வெஜிடபிள்லேயே ஆம்லேட் பண்ணலாம். அது எவ்வளோ சாஃப்டாக பண்ணலாம் என்னங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். சூப்பர். ஸோ வெஜிடபிள் ஆம்லேட் தான் இன்னைக்கு நம்மளோட ஷோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். கிரீன் சில்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, உளுந்தும் பாசி பருப்பும் கொஞ்சம் ஊற வச்சு அரைச்சி வச்சது, கேரட் பீன்ஸு கட் பண்ணது, கோஸ், ஆனியன், தேவையான சால்ட்டு, முந்திரி தேவைக்கு உண்டானது, கொஞ்சோண்டு பெருங்காயம். ஸோ இன்றைக்கி நம்மளோட எபிசோடில் பார்த்தீங்கன்னா வெஜ் ஆம்லேட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்த்தாச்சு. அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். எப்படி செய்ய போகிறோம் சார்? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அந்த உளுந்தும் பாசி பருப்பையும் ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. ஓகே. ஊற வச்சு அதை நம்ம அரைச்சிக்கிறோம். சூப்பர். ஓகே. ஸோ வெஜ் ஆம்லேட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உளுந்து அண்ட் பாசிப்பருப்பு எடுத்திருக்காரு. அது எவ்வளோ மடங்கு சார் நம்ம எடுக்கணும்? 75 கிராம் நம்ம வந்து பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 20 கிராம் அந்த அளவுக்கு உளுந்து, அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்காக தான், பன்னு மாதிரி அந்த முட்டையில் உள்ள அந்த ஃபீல் வர்றதுக்காக தான் அந்த உளுந்து கொடுக்கறது. இதை ஒரு 20 நிமிஷத்துக்கு மேலே நம்ம ஊற வைக்கக்கூடாது. ஓ, அது வேற இருக்கு. அப்பதான் அந்த சாஃப்ட். ஆக்சுவலி இது ரெண்டுமே ஒண்ணா போட்டு ஊற வைக்கணுமா இல்ல ஒண்ணா போட்டே ஊற வச்சிடலாம். ஓகே. ஸோ 75% வந்து பாசிப்பருப்பு எடுத்தீங்க, அதாவது 3 ஸ்பூன் 3 கப்பு 3 டம்ளர்ல நீங்க வந்து பாசிப்பருப்பு எடுத்தீங்க அப்படின்னா 2 டம்ளர் 2 ஸ்பூன் அண்ட் 2 கப். அதான் 75 கிராம் வந்து நம்ம பாசிப்பருப்பு எடுத்துட்டோம்னா 20 கிராம் நீங்க வந்து உளுந்து எடுத்துங்க. இதை 20 நிமிஷத்துக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது. அப்படியே பூத்து மலரும். என்னடா செஃப் போடும்போது பார்த்தா நல்லா சாஃப்டாக இருக்குது, சாஃப்டாக கலர் நல்லா இருக்குது, அப்படி நம்ம போடும்போது வரலையே அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஊற வைக்கிற விதம் வந்து ரொம்ப டைட்டாகிடுச்சுன்னா, அந்த பாசிப்பருப்பு உளுந்து இறுகிடுச்சுன்னா, ஊறி நெட்டி மாரி ஆயிடுச்சுன்னா ஈல்டும் வராது, சாஃப்ட்டும் வராது. இதுதான் டெக்னிக். மிச்சவங்களுக்காக இந்த பழங்காலத்தில் பண்ணுறவங்க இட்லி சுட்டால் நல்லா இருக்குங்கிறாங்களா, மல்லிகைப்பூ இட்லி மாதிரி, அது அந்த ப்ராசஸ் தான். ஸோ அந்த டைமிங் டியூரேஷன் வந்துட்டு அவங்க கரெக்டாக மேனேஜ் பண்ணதால தான் அந்த மாதிரி வந்திருக்கு சொல்கிறீங்க இல்லையா? சூப்பர். ஸோ சார் சொன்ன மாதிரி இது 75% இப்போ பாசிப்பருப்பு எடுக்கிறோன்னா 20% உளுந்து எடுத்துக்கோங்க. ரெண்டே ஒன்றா போட்டு ஊற வச்சுக்கணும். ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சா போதும் அப்படின்றாரு. அதுக்கு மேலே ஊற வச்சா தான் நம்ம இங்கே சொல்கிற அந்த ப்ராசஸோ அந்த டேஸ்ட்டோ அந்த ஒரு சாஃப்ட்னஸோ இல்லாமல் இருக்கும். ஸோ 20 மினிட்ஸ் ஊற வச்சா போதும். அதுக்கப்புறம் அதை எடுத்து அவங்க வந்து ஒரு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் சார்? இதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் நல்லாயிருக்கும். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறோம். நல்ல ஸ்மெல்லும் இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். கொஞ்சம் தான் போட்டுக்கணும். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு இது. ஸோ ஃபஸ்ட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது டைஜஸ்ட் ஆகிறதுக்காக பெருங்காயத்தூள், நல்ல வாசனையாகவும் இருக்கும் பெருங்காயத்தூள். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூள், கரம் மசாலா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1/4 டீஸ்பூன், கிரீன் சில்லி கொஞ்சம் தான், இந்த ஆம்லேட் போடுவோம்ல அது மாதிரி கொஞ்சோண்டு, சாப்பிடு பண்ண ஆனியன். சூப்பர். சின்னதாக சாப் பண்ணது இருந்தால் தான் நல்லா அழகாக இருக்கும் ஆம்லேட். அதை எடுக்கிறதுக்குலாம் நீட்டாக வரும். ஸோ நல்ல வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் எடுத்துருக்காங்க. பச்சை மிளகாய் அதுக்கப்புறம் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்ததாக கோஸ் வந்து கொஞ்சம் தான் போட்டுக்கிறோம். கோஸ் அதுக்கப்புறம் மேலேயும் கொஞ்சம் போட்டு தட்டிக்கலாம். சூப்பர். ஸோ முட்டைக்கோஸ் அண்ட் கேரட் வந்து மிக்ஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துருக்காங்க. இது 3 பார்த்தீங்கன்னா. ஓகே. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க, கொஞ்சமாக. ஏன்னா அந்த கரம் மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகும். கொஞ்சமாக போதும்.
இது வந்து நல்லா எல்லாத்தோட மிக்ஸ் ஆகிறதுக்காக லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம். இன்னும் கொஞ்சம் வாட்டர். ஸோ அந்த ஆம்லேட்னா எக் போட்டா இந்த அளவுக்கு அந்த இது லிக்விட் பேஸ்ல இருக்குமோ அந்த மாதிரி பண்ணணும். போதும். ஸோ நல்லா அழகாக வந்துட்டு ஆம்லேட் எப்படி நம்ம எக் எடுத்து எக்கோட நம்ம வந்து எப்படி நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி பண்ணோம் எப்படி வருமோ அந்த கன்சிஸ்டன்சியில் தான் நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் லிக்விடாக வந்து கொஞ்சம் லிக்விட் கன்சிஸ்டன்சியாக நல்லா வந்து பார்த்து நீங்கள் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் இதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆம்லேட்டுக்கு நம்ம ரெடி பண்ணி வைப்போம் இல்லையா, அது மாதிரி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம கடாயில் போட்டு எடுக்க போகிறோம் இல்லையா. சூப்பர். ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம வந்து எக்கு நம்ம ஆம்லேட்க்கு வந்து ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் ரெடி ஆகிருக்கு. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேன். ஸோ ஆம்லேட் ப்ராசஸ் பார்த்துப்பீங்க கண்டிப்பாக. அது வந்து நல்ல ஒரு சூப்பராக ரெடி பண்ணி வச்சிட்டோம். வெஜிடபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆம்லேட் எப்படி தோசைக்கல்லில் போட்டு பரட்டி எடுப்போமோ அதே மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம். கரெக்டாக சார்? கரெக்டு. ஓகே. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து நம்ம கொஞ்சம் ஆயில் ஆம்லேட்டு ஊற்றுற மாதிரியே ஊற்றிடலாம். ஸோ இது மாதிரி இப்போ இதில் வந்து நம்ம முட்டைகோஸ் அண்ட் கேரட் யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை தவிர வேறு என்னெல்லாம் நம்ம யூஸ் பண்ணலாம் இந்த வெஜிடபிள்ஸ்க்கு? இது கோஸ் நல்லாயிருக்கும், கேரட் நல்லாயிருக்கும். மற்றதெல்லாம் போட்டோம்னா நமக்கு அந்த டேஸ்ட்டு அந்த ஃபீல் கிடைக்காது, ஆம்லேட் ஃபீல் கிடைக்காது. ஓகே ஓகே. இதுனா அந்த ஆனியன்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த ஆனியன்லாம் நல்லா அந்த க்ரன்ச்சினஸ் இருக்கும், அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். அந்த ஆம்லேட்டை சாப்பிட்ற அந்த ஃபீல் சேம் ஃபீல் இதில் இருக்கும். ஓகே. ஸோ ஆயில் வந்து ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து நான்வெஜ் சாப்பிடாதவங்க அப்படின்னா இந்த மாதிரி பண்ணி சாப்பிடலாம் இல்லையா. ஸோ நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜிடேரியன் பீப்புள்ஸ் கண்டிப்பாக அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக பாருங்கள். பிகாஸ் எக்லெஸ்ஸாக நீங்கள் சில பேர் சாப்பிடுவாங்க, சில பேர் எக் சாப்பிடுவாங்க, சில பேர் எக் சாப்பிட மாட்டாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஃபீல் இருக்கும், அப்படியே இருக்கும், அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணுறோன்னு வச்சுங்க, இதில் வந்து கொஞ்சோண்டு முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி குழந்தைங்களுக்கு பண்ணும்போது மட்டும். ஓகே. அவங்க வந்து இதில் முந்திரி இருக்கேன்றதுக்காக சாப்பிடுவாங்க. அதுக்காக. ஸோ நம்ம அன்பு சார் வந்து எல்லாமே கிட்ஸ்க்கு பொறுத்தும் செய்கிறாரு, பெரியவங்களுக்கும் ஏற்ற மாதிரி செய்கிறாங்க, வெஜிடேரியன் அண்ட் நான் வெஜிடேரியனுக்கு ஏற்ற மாதிரியும் செய்கிறாங்க. ஸோ ரொம்பவே சூப்பரான விஷயம். வாவ். கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டோன்னா இந்த முந்திரி நல்லா வேகும். இது எவ்வளோ நேரம் நம்ம இந்த மாதிரி எவ்வளோ டைமிங் ஆகுமோ அதே மாதிரி தான். இது வந்து ஒரு டிஃபன் மாதிரி கூட நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு போகலாம் இல்லையா. ஃபுல் பார்த்தீங்கன்னா உளுந்து அண்ட் பருப்பு தான். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட் தான். உளுந்தெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பேக் போன் பெயின், அந்த முட்டை பெயின்லாம் வந்துட்டு ரொம்ப நல்லது. உளுந்து எவ்வளோக்கு எவ்வளோ லேடிஸ் சாப்பிட்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி பாசிப்பருப்பு. ஸோ பாசிப்பருப்பை வச்சு நம்ம உளுந்து பாசிப்பருப்பில் வந்து ஒரு மருத்துவ குணம், டெய்லி ஒரு மருத்துவ குணம் சொல்கிறேன்ல, இன்னைக்கு இந்த ஆம்லேட்டில் பாசிப்பருப்பில் உள்ள மருத்துவ குணம் என்னன்னா வயிறு புண்ணை ஆற்றும். குடலில் உள்ள புண்ணுகளை வந்து 100% வந்து க்யூர் பண்ணுறது வந்து பாசிப்பருப்பு தான். சூப்பர். ஸோ வயிற்றில் உடம்புல எங்கேயா புண்ணு இருந்ததுன்னா சீக்கிரமாக ஆடுறதுக்கு பாசிப்பருப்பு தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ பாசிப்பருப்பு நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ உங்களோட ஸ்கின் வந்து நல்லா ஒரு க்ளோவாக இருக்கும். அட் தி சேம் டைம் உளுந்து எவ்வளோக்கு எவ்வளோ எடுக்கிறீங்களோ கேர்ள்ஸ்க்குலாம், எஸ்பெஷலி கேர்ள்ஸ்க்குலாம் வந்து ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஃபுட். உளுந்தில் வெறும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த இது கஞ்சி செஞ்சு சாப்பிடுவாங்க சில பேர், கஞ்சி கூட ரேர் கம்மி தான், சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. வெறும் வடை மட்டும்தான் நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா அந்த பாசிப்பருப்பு அதில் பாயாசம் இல்லைன்னா வெஜிடபிள்ஸ்க்கு ஃப்ரைஸ்க்கு தான் யூஸ் பண்ணுவோம். பட் இந்த மாதிரி இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரு சூப்பரான ஒரு ஹெல்தி ஃபுட் செஞ்சு சாப்பிட்றோம்
அப்படின்னா சான்ஸே இல்லை, அல்டிமேட். ஸோ சூப்பரான டிஷ் தான் நமக்கு அன்பு சார் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம எக் ஆம்லேட் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா சார்? ஆமாம். சூப்பர். ஸோ வழக்கமாக அன்பு சார் அப்படின்னாலே ஒரு டிப்ஸ் ஏதாவது ஒரு அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், சமையலை பற்றி இருக்கட்டும், சமையலை பற்றி தான் வழக்கமாக பேசுவாங்க, பட் அக்ரிகல்ச்சர் பற்றி நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க. ஸோ இன்றைக்கி என்ன டிப்ஸ் வச்சுருக்கீங்க? அக்ரிகல்ச்சரில் பார்த்தீங்கன்னா பழங்காலத்து இந்த விவசாயத்தில் இதை மாதிரி தான் அந்த அமாவாசை அன்னைக்கு போன எபிசோட்லேயே சொன்னேன், அன்னைக்கு தான் இனப்பெருக்கங்கள் அதிகமாகும், முட்டைகள்லாம் அது போடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்து என்னென்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து அடுத்தது வந்து தாய் அந்து பூச்சிகள், அதுக்கு பிஃபோராக போகணும். இந்த கேட்ரிங்கும் இது சமையல் இது குவாலிட்டியாக இருக்கணும்னா அங்கே வந்து வயலில் வந்து அந்த தானியங்கள் கரெக்டாக வரணும். பூச்சி அடிச்சோ குவாலிட்டி இல்லாமல் மருந்து இல்லாமல் அதை மெயின்டைன் பண்ணணும்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா தாய் அந்து பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு க்ரீன் கலரு, இது ப்ளூ கலரு, இந்த மாதிரி ஒரு துணிகளை போட்டுட்டோன்னா நல்லது. போட்டோன்னா அந்த தாய் அந்த பூச்சிகள் அந்த கலர் அட்ராக்ஷனுக்கு வரும், அங்கே வச்சு அதை அழிச்சிடுவாங்க. அந்த காலத்தில் வந்து நிறைய நுணுக்கங்கள் இருக்குது. அது மாதிரி எலி வந்து உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, வயல் முழுக்க பரபரன்னு நின்ற மாதிரி இந்த ஜவுளி கடை துணிகளை வைப்பாங்க, அந்த பாலித்தீன் கவரை. அந்த சவுண்டுக்கு எலி உள்ளே வராது, கடிக்க போகும்போது சவுண்டு கேட்டுதான் கடிக்க போவாது. அதே மாதிரி இயற்கையாகவே சார்ந்து அவங்களாம் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் அந்த குவாலிட்டியான சில விஷயங்கள் பொருட்கள்லாம் கிடச்சிது. இதே நான் வந்து மைப்பாறை சிப்பிப்பாறை அப்படின்னு சொல்லிட்டு கோயில்பட்டிக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து ஒரு 1000 ஏக்கர் அளவுக்கு சோயாபீன்ஸு போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ பருத்தி காரணம் என்னான்னு கேட்டேன், ஏன் எல்லாருமே நீங்கள் வந்து பருத்தியை விட்டுட்டு இதுக்கு பிளாக் சாயில் இதில் வந்து பருத்தி தானே நல்லா வரும், ஏன் நீங்கள் வந்து சோயாபீன்ஸுக்கு மாறினீங்கன்னு கேட்டப்ப அவங்க சொன்னக்கூடிய ஒரே ஒரு பதில், பருத்தியில் பூச்சி அடிச்சதுன்னு. அப்புறம் அதுக்கப்புறம் நான் இதெல்லாம் போய் சொல்லி கொடுத்தோடனே அங்கே தான் எனக்கு வந்து இளம் விஞ்ஞானின்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க. சக்தி சோயாஸ் சக்தி குரூப்பில் வந்து பொள்ளாச்சி மகாலிங்க அவங்க குரூப்பில் வந்து எனக்கு வந்து இளம் விஞ்ஞானின்ற பட்டம் கொடுத்தாங்க. காரணம் என்னென்னா அது அந்த சின்ன சின்ன தொழில் நுணுக்கங்கள் தான். அது வந்து நாங்கள் வந்து அக்ரிகல்ச்சர்லேயே இருக்கிறனால எங்களுக்கு அந்த டெக்னாலஜி தெரியும், பாரம்பரியமாக சொல்லி கொடுத்துட்டு வருவாங்க, அதை நாங்கள் ஃபாலோ பண்ணதுனால. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பூச்சி வயல் இந்த அக்ரிகல்ச்சரில் பார்த்தீங்கன்னா வயல் சைட்லாம் நீங்கள் வந்து பூச்சி மருந்து அடிக்காமல் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி சொல்லியிருக்காரு. ஸோ நாளைக்கு இதே மாதிரி சூப்பரான டிப்ஸ் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆல்மோஸ்ட் வந்துட்டு இது ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட் பார்த்துக்கலாம். சமையல்.com ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்கு இல்லையா? இன்னும் தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு குட்டி கமர்ஷியல் பிரேக் அப்புறம். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்மளோட சமையல்.comல சூப்பர்பான வெஜ் ஆம்லெட் டிஷ் தான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு, முடிஞ்சிருச்சுன்னு கூட சொல்லலாம். இப்போ அழகாக ஒரு பிளேட்டில் வந்து சூப்பராக கார்னிஷிங் ஒர்க்கோட நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ சர்வ் பண்ணியிருக்காரு. நான் இப்போ வந்து இந்த டேஸ்ட் பார்க்க போகிறேன்னு நினைக்கிறேன். டேஸ்ட் பார்த்துடலாமா சார்? வாவ், ஸோ சூப்பர். ஸோ இன்றைக்கி நம்மளோட சமையல்.comல பார்த்தீங்கன்னா சூப்பர்பான ஒரு டிஷ் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு அன்பு சார். ஸோ பிகாஸ் இது வந்து நிஜமான ஒரு ஸ்பெஷலான டிஷ் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா எப்போவுமே வந்து ஆம்லேட் அப்படின்னாலே எக்கு தான் இருக்கும். ஸோ எக்கு இல்லாமல் இன்றைக்கி ஒரு சூப்பர்பான அது வெஜ் ஆம்லெட் கொடுத்துருக்காரு அப்படின்னா ரொம்பவே ஸ்பெஷலான விஷயம் தான். ஸோ சூப்பராக வந்து எனக்கு அழகாக கார்னிஷிங் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக முந்திரி பருப்பெல்லாம் வந்து மேலே அப்படியே அல்வாவில் எப்படி முந்திரி பருப்பு மிதக்கு சொல்லுவாங்க அந்த மாதிரி இந்த ஆம்லேட்டில் முந்திரி பருப்பெல்லாம் இருக்குது. இப்போ நான் வந்து டேஸ்ட் பார்க்க போகிறேன். நிஜமா சார், அந்த எக் இல்லாமல் எப்படி ஆம்லெட் ஃபீல் கொடுக்கும்னு பார்த்து அந்த உளுந்து அண்ட் பருப்பு ரெண்டு மிக்ஸ் ஆனதால அதனால தான் அந்த சாஃப்ட் இருக்கும். நிஜமான அந்த ஆம்லெட் ஃபீல் கொடுக்குது சார். இதே வந்து நம்ம சுட சுட சாகும்போது இன்னும் அந்த பொதுக்குன்னு கையில் வரும். இப்போ நம்ம கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நம்ம ஆக்கிட்டோம். சூப்பர். ஸோ நிஜமாக சொல்கிறேன், சான்ஸே இல்லை, வழக்கம் போல் சான்ஸே இல்லை, சூப்பராக இருக்குது. இதனால தான் இப்படி சொல்கிறேன் நினச்சிடாதீங்க. நிஜமாக சொல்கிறேன், எக்கே இல்லாமல் ஒரு எக் டேஸ்ட் கொடுக்குது அப்படின்னா நிஜமாக வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம். இது எப்படி நீங்கள் கண்டுபிடிச்சிங்க சார்? இது வெஜிடேரியனில் நம்ம செய்வோமேன்னு சொல்லி செஞ்சது தான். ஒரு வித்தியாசமாக இருக்கு. நிஜமாக சொல்கிறேன், எக் இல்லாமல் எக் டேஸ்ட்டில் சூப்பராக ஒரு வெஜிடபிள் ஆம்லெட் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி எங்களோட வியூவர்ஸ்க்காக ஒரு சூப்பரான டிஷ் கொடுத்துருக்கீங்க. அதுவும் ஆம்லேட்டு, முட்டை இல்லாத ஒரு ஆம்லேட்டு எப்படி நம்ம வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஸோ தேங்க்யூ ஸோ மச். ஸோ ஒவ்வொரு நாளும் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன், அன்பு சார் லாஸ்ட்டாக நெக்ஸ்ட் வந்து இன்னோவேட்டிவான டிஷ்ஷஸ் கொடுக்கணும், நெக்ஸ்ட் எபிசோடில் வந்து இன்னோவேட்டிவான டிஷ்ஷஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டே இருப்பேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி ஒரு சூப்பர்
சூப்பரான டிஷ் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார். எங்களோட வியூவர்ஸ்க்காக ஒரு சூப்பரான டிஷ் கொடுத்துருக்கீங்க. தேங்க்யூ ஸோ மச். ஸோ நாளைக்கு இதே மாதிரி வேற டிஷ் சூப்பர் பண்ணி கொடுக்கணும். ரெடி? ரியலி தேங்க்யூ ஸோ மச். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளோட சமையல்.comல ஒரு சூப்பரான எக்கே இல்லாமல் வெஜ் ஆம்லேட் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இதே மாதிரி நாளைக்கு வேற ஒரு டிஷ்ஷோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Till then signing off, Chandra Lekha. Bye.